கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. உங்கள் வீட்டு விசேஷத்துக்கு வந்தால் தான் எங்கள் வீட்டில் நல்ல காரியம்லாம் அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருக்குது. இது மாதிரிலாம் கேட்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 3 மருமகளும் விளக்கேற்றிட்டு வந்துச்சு, பூஜை செய்ய போகிறோம், அதுக்காக தான் அவங்க எல்லாரையும் கூப்பிட்டுருக்கோங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து அபிராமி அம்மா வந்து 3 மருமகளையும் விட்டு கொடுக்காம பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஐஸ்வர்யா வந்து டான்னு வந்துட்டாங்க. அத்தை, என்னோட விளக்க நான் ஃபஸ்ட்டு வந்து பூஜை ரூமில் வைக்கலாமா, இல்லை மீனாட்சி அக்கா வச்சு தான் வைக்கணுமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, யார் வேணான்னு வைக்கலாம். என்ன இவளே வந்துட்டா, எங்கே போனா மீனாட்சி, பின்னாடி வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி விளக்க வந்து பூஜை ரூமில் வச்சுட்டு, கடவுளே இந்த வாட்டி எந்த பிரச்சனையும் என்னால் வரக்கூடாது, நீங்கள் தான் வந்து காப்பாற்றணுங்கிற மாதிரி சாமிட்டு வந்துட்டு அப்படியே ஐஸ்வர்யா மட்டும் வெளில வராங்க. மீனாட்சி எங்கே போனா ஒன்றும் புரியலையே. அம்மாடி மீனாட்சி வாமா அப்படின்னு சொல்லி அபிராமி அம்மா வந்து கூப்பிட்றாங்க. பூஜையிலேருந்து எல்லா வேலையும் வந்து இழுத்து போட்டு செஞ்சிட்டு இருந்தா. என்ன ஆச்சு, தீபாவை கூப்பிட போயிருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல தீபாவுக்கு வந்து ஃபோன் அடித்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம மீனாட்சி ஃபோன் வந்து நாட் ரீச்சபிள்னு வந்துச்சு. தீபா வந்து ரொம்ப பட்டமாக இருக்காங்க. என்ன சொல்கிறேனே தெரியலையே, இந்த ஆஃபீஸர் வேறு வீட்டுக்கும் போட மாட்டேங்கிறாங்க, வேலையும் பார்த்து என்னை வீட்டுக்கும் அனுப்பிச்சி விட மாட்டேங்கிறாங்களே, என்னை இங்கேயே வந்து பர்டிகுலராக வந்து இருக்கணுங்கிற மாதிரி தானே தெரியுதுங்கிற மாதிரி தீபா ஒரு பக்கம் சந்தேகப்படுறாங்க. இதுக்கெல்லாம் ஸ்னேகா வந்து காரணமாக இருப்பாளாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம தீபா ஒரு பக்கம் மீனாட்சிக்கு வந்து பெரிய சந்தேகமாயிடுச்சு. இனிமேட்டு நம்ம இங்கே இருக்கிறத விட கீழே தான் போய் ஆகணும், விலைக்கேற்றிட்டு போயிடலாம். ஏன்னா தீபா வந்து ஆல்ரெடி வந்து எங்கே இருக்கானே தெரில. இப்போ நம்மளும் போகலன்னா நம்மளாலேயும் அபிராமி அம்மா கோவப்படுவாங்கன்னு சொல்லி, என்னை மன்னிச்சிரு தீபா, எனக்கு வேறு வழி இல்லை தெரிலன்னு சொல்லி விளக்கு எடுத்துக்கிட்டு அப்படியே வந்துகிட்டு இருக்காங்க. மீனாட்சி ஒரு பக்கம், தீபா எங்கே போனா, எப்போதும் பூஜைனா அவள் தானே ஆர்வமாக இருப்பா. இல்லை அவள் ரெடி ஆகிட்டு இருக்கா. என்னது இப்போ தான் ரெடி ஆகிறாளா? எல்லார் வீட்லேயும் இருக்க மருமகள்லாம் இப்படி தானே, ஒரு பேர் ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க, ஒருத்தவங்க ஸ்லோவாக இருப்பாங்க, ஒருத்தவங்க டெட்டில் ஸ்லோவாக இருப்பாங்க. இதெல்லாம் சகஞ்சு தானே, நம்மளாம் வெயிட் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் வீட்டில் ஒரு 1/2 மணி நேரம் பூஜை தாமதமானாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் நல்ல நேரத்துக்குள்ளே மட்டும் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சுற்றி இருக்கிறவங்களாம் என்ன ஆச்சு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல இவங்க மீனாட்சி அக்கா பட்டமாக இருக்கிறத பார்த்தா தீபா இங்கேயே ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு வெளில போயிருக்கா. இப்போ வீட்டில் வந்து இல்லைன்னு தான் நினைக்கிறேன், நம்மளே வந்து ரூம் கதவை போய் பார்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அதடியாக வந்து ரூம் கதவை திறந்து பார்க்குறாங்க. தீபா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒருவேளை ரெஸ்ட் ரூமில் இருப்பாலும் சொல்லி அங்கேயும் பார்த்துட்டு வந்துடுறாங்க. அங்கேயும் இல்லை. தெளிவாக தெரிஞ்சிச்சு மீனாட்சி அக்கா ஏன் இவ்வளோ பட்டமாக இருக்காங்கன்னு. என்னது இன்னமும் தீபாவை காணும், என்ன ஆச்சு மீனாட்சி, என்ன பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அபிராமி அம்மா கேட்கும்போது எதுவுமே சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. நீ சொல்கிறத பார்த்தா வேறு ஏதோ பிரச்சனையாக இருக்கும் போல இருக்குன்னு அபிராமி யோசிக்கும் போது, ஆமாத்த பிரச்சனை தான், தீபா வீட்டில் இல்லை, 3 மருமகளும் ஒன்றா தான் விளக்கேற்றணும், அப்போ தான் வந்து இந்த பரிகாரம் வந்து செல்லுபடி ஆகும்னு குருக்கள் வந்து சொல்லிட்டு போனாங்க. ஆனால் தீபா எங்கே போனாலே தெரில. என்ன சொல்கிற மீனாட்சி, காலையிலேருந்து தீபா வீட்டில் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பூஜை இருக்குன்னு தெரியும்ல, அப்படி இருக்க சொன்னல, அவள் எப்படி இங்கேருந்து விட்டுட்டு வெளியே போனா, எனக்கு ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி கேட்குறாங்க. அபிராமியமாக உச்சக்கட்ட கோவத்தில், என்னடா அது இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு இந்த வீட்டில், எப்போதும் இது மாதிரிலாம் நடக்கவே நடக்காது, ஏன் இப்படி நடந்துச்சு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல வந்த கெஸ்ட்டு எல்லாம், அத்தை அவன் நம்மளை மோசம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி இதான் வந்து சாக்குன்னு சொல்லிட்டு பழி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா, வந்தவங்கள்ட்ட முன்னாடி எப்படியெல்லாம் பேசணும் உனக்குலாம் தெரியாதான்னு சொல்லி அருணாச்சலம் சத்தம் போட்டனால அந்த இடத்துல வந்து ஐஸ்வர்யா வந்து அமைதியாகிட்டு, தீபா இனிமேட்டும் ஒன்றும் என்னால் காப்பாற்ற முடியாதுமா, என்னை மன்னிச்சிருமான்னு சொல்லி மனதளவில் வந்து மீனாட்சி வந்து மன்னிப்பு கேட்டுட்டு, அத்தை காலையில் ஏதோ ஒரு அவசர வேலை இருக்குதுன்னு சொல்லி தீபா வந்து போனதாக மீனாட்சி வந்து எல்லா உண்மையும் படிப்படியாக சொல்கிறாங்க. ஆனால் எந்த ஆஃபீஸுக்கு போனாங்கன்னு ஏன்னா நம்ம மீனாட்சிக்கும் தெரியாது, அந்த விஷயத்தை பற்றி சொல்லவே இல்லை. பூஜை இருக்குதுன்னு தெரிஞ்சோம் இவங்கெல்லாம் இப்படி கேர்லெஸ்ஸாக இருக்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே. சரி, பெரிய இடத்து விவகாரம் நமக்கு எதுக்கு, நம்மளாம் வந்து இங்கேருந்து கிளம்பலாம். சரி அபிராமி அம்மா, இன்னொரு நாள் வந்து பூஜையை வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நல்ல நேரம் வேறு முடிஞ்சிருச்சு, இனிமேல் பூஜை பண்ணி அர்த்தம் இல்லாமல் போகுதேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து தப்பாக பேசுகிறாங்க. இதான் சந்தர்ப்பம் கிடச்சிருக்குன்னு நம்ம ஐஸ்வர்யா கொஞ்சம் பேசாமல் இருக்கியா, தீபா எப்படி இருந்தாலும் வந்துடுவா அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு, நல்ல நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் அவள் வந்தா என்ன வரலன்னா என்ன, அத்தை மேலே பயம் இல்லை, மரியாதை இல்லை, எதுவுமே இல்லை, கடவுள் மேலேயாவது மரியாதை இருக்குன்னு பார்த்தேன், அதுவும் இல்லாமல் போயிடுச்சு. பார்த்துக்குங்க, இப்படிப்பட்ட மருமக தான் கார்த்திக் வந்து அமைஞ்சிருக்காங்க, கார்த்திக் வந்து தீபா வந்து ஏற்றுக்கிட்டாங்க, நான் என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி இதான் சாக்குன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து தீபாவை கண்ணாமண்ணா திட்டுறாங்க. உச்சகட்ட கோவத்தில் வந்து போயிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா ஒரு பக்கம் ஆஃபீஸில், சார் ஃபைலை கொடுப்பீங்களா மாட்டிங்களா, என்னங்க நீங்கள் பொறுப்பே இல்லாமல் இருக்கீங்க, நீங்கள் வீட்டில் பூஜை வச்சுருக்கீங்கிறதுக்காக ஃபைலை வந்து பார்க்காம கொடுக்க முடியுமா? இன்னொன்று அந்த சீனியர் லாயர் வந்து வரலை, மேனேஜரும் வரல, ஏதோ அவங்களுக்கு 2 பேருக்குள்ள பிரச்சனையாக இருக்குது, அதனால தான் டீல் பண்ணுறதுக்காக வெளியில் வந்து போயிருக்காங்க. உங்கள்கிட்டலாம் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? உங்களுக்கு ரொம்ப அவசரம்னா ஃபைல் எடுத்துகிட்டு போங்க, கம்பெனியில் வந்து சொல்லிக்கங்க, லட்சக்கணக்கில் ஃபைனை வந்து கட்டிக்கங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி அந்த அதிகாரி வந்து மூஞ்சிக்கு நேராக பேசுனாங்க. ஐயோ என்னடா அது இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, இப்போ என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து திருப்பியும் உட்காந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தீபா ஸ்னேகாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஸ்னேகா வந்து பேசுகிறாங்க, சுத்த விட்டுட்டு இருக்கீங்களா? நல்லா சுத்த விட்டுட்டு இருக்கேன் மேடம், எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க திருப்பி வந்து வெளியில் போய் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே ரொம்ப சூப்பருங்கிற மாதிரி ஸ்னேகா வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம்
மீனாட்சி வந்து கால் பண்ணுறாங்க. என்னக்கா பூஜையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நீ வேற நல்ல நேரம்லாம் முடிஞ்சிச்சான், பூஜையே இனிமேட்டு கிடையாதுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து அபிராமியமாக இருக்காங்க. என்ன சொல்கிறீங்க? சாயங்காலம் வரைக்கும் நல்ல நேரம் இருக்கே. இல்லை, ஐஸ்வர்யா ஏதோ சொன்னா, நீ மூடி மறைக்க முடியல. எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு, நீ வெளியில் போயிருக்கேன்னு. ஆனால் வேலைக்கு போயிருக்கேன்னு தெரியாது. நீ ஏதாவது சொல்லி சீக்கிரம் வந்து சமாளிக்கணும். சாயங்காலம் நல்ல நேரத்துக்குள்ளே வந்துருமா. எனக்கு என்ன சொல்கிறேனே தெரில. இங்கே பர்டிகுலராக என்னை வெயிட் பண்ண வைக்கிறாங்க. 10 நிமிஷத்தில் ஆக வேண்டிய வேலையை ஒரு நாள் ஃபுல்லாக காக்க வைக்கிறாங்க. யாரோ பிளான் பண்ணி என்னை வெயிட் பண்ண மாதிரியே தெரியுது. ஏன்னா இங்கே இருக்கிற அதிகாரிங்களாம் நடவடிக்கையே சரியில்லை. ஒன்று வெயிட் பண்ணுறதுக்காக என்னென்ன சாக்கு சொல்லணுமோ டீ குடிக்கிறேங்கிறாங்க. ஃபைலை ஒன்றும் பார்க்கலங்கிறாங்க. ஓ, நீங்கள் தான் தீபாவா? நீங்கள் கொடுத்த ஃபைலை நான் எங்கேயோ காண அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சின்ன பிள்ளைங்களுக்கு சாக்கு சொல்கிற மாதிரி அப்படியே ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஐயோ, சாயங்காலத்துக்குள்ளே வந்துடுமா, அதுக்குள்ளே வந்துக்கலாம்னு வச்சுக்க, பெரிய பிரச்சனையாகிட போகுது. எந்த ஆஃபீஸில் இருக்கேன்னொன்னே ஏதோ ஒரு ஆஃபீஸ் பேரை வந்து சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து ஐஸ்வர்யா வந்து கேட்டுட்டாங்க. அப்போனா இவன் வேலைக்கு எங்கேயும் போயிருக்காளா? ஒன்றும் புரியலையே. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்கள்ட்ட தீபாவோட ஃபோட்டோவும் இது மாதிரி ஜிஎஸ்டி ஆஃபீஸ் எங்கேயோ இருக்கான், எல்லா ஆஃபீஸ்லேயும் போய் ஏறி விசாரி, இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா என்கிட்ட சொல்லு சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல ஒன்று அவங்களும் வந்து பைக் எடுத்துகிட்டு எல்லா ஆஃபீஸ்லையும் ஏறி இறங்குறாங்க. கேஷுவலாக ஒரு இடத்துல வந்து தீபா வந்து பார்த்துட்றாங்க. அந்த இடத்துல ஐஸ்வர்யாவோட அசிஸ்டண்ட், மேடம் நான் இந்த மாதிரி இந்த அடையாறில் இருக்கிற ஆஃபீஸில் தான் வந்து இருக்காங்க, வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, அந்த ஆஃபீஸில் வெயிட் பண்ணுறாங்களா? சரி அந்த லொக்கேஷன் அனுப்பிச்சி விடணுன்னே லொக்கேஷன் வந்து அனுப்பிச்சிடுறாங்க நம்ம ஐஸ்வர்யாவுக்கு. ஒரு பக்கம் அபிராமியம்மா, தீபா ஏன் இப்படி பண்ணுறா? சாமி விஷயத்தில், அதுவும் முருகர் விஷயத்தில் அவள் ரொம்ப வந்து பக்தி உள்ளவ. அப்படி இருக்கும்போது அவள் இது மாதிரிலாம் செய்ய மாட்டாளே, என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி அபிராமியம்மா ஒரு பக்கம் தீபாவை நினச்சி பாசிட்டிவாக நினைக்கிறாங்க. இருந்தாலும் அவளுக்கு திமிரு, அதனால தான் அவள் வந்து நம்மளை மதிக்கிறதே இல்லைன்னு சொல்லி திருப்பி நெகட்டிவாக மாறி நினச்சிட்டு இருக்காங்க. என்னது, அத்தை வந்தால் நார்மலாக இருக்காங்களே, அவங்கள ஏற்றி விட்டே ஆகணும், ஏதாவது ஒன்று சொல்லியே ஆகணும். ஏன்னா தீபாவை வந்து ஏற்றுக்கிட்டாங்கன்னா ரொம்ப பிரச்சனையிடும். இது மாதிரி கொம்பு சீ விட்டுக்கிட்டே இருந்தால் தான் தீபாவை வந்து கண்டிப்பாக வெறுப்புலேயே இருப்பாங்க. அப்போ தான் இந்த ஒட்டுமொத்த சொத்தும் எனக்கு வந்து கிடைக்கிறதுக்கு நான் ஏதாவது முயற்சி பண்ணுவாங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து கேவலமாக வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து திட்டமிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எனக்கு தீபா எங்கே இருக்காங்கன்னு தெரியும். எனக்கு தீபா எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா? மீனாட்சிக்கிட்டே எதுவும் சொல்லியாமே, அக்காட்ட எதுவும் சொல்ல, நான் தீபா எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டேன். இந்த விஷயத்த நம்ம அக்காட்ட சொன்னால் நிச்சயம் வந்து அவங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதனால நம்மளே டேரெக்டாக வந்து கையும் களவுமா பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கையும் களவும் பிடிக்கிற அளவுக்கு அவன் என்ன தப்பு பண்ணுறான்? நான் நினைக்கிறது கரெக்டாக இருந்தா அவள் கார்த்திகே தெரியாமல் வேலைக்கு போகிறான்னு தான் நினைக்கிறேன். என்னது, வேலைக்கு போகிறாளா? இது மாதிரி இந்த ஆஃபீஸில் வந்து ஆஃபீஸ் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்காளா? எனக்கு தெரிஞ்சவங்க ஃபோன் அடித்து சொன்னாங்க. வாங்க அத்தை, அவளை கொண்டு போய் பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது காரில் ஏறி வந்துக்கிட்டே இருக்காங்க. அத்தை, அவள் சரியில்லை அத்தை, கார்த்திகிட்டே எதுவும் சொல்லாமல் வேலைக்கு வந்து போயிருக்கா. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் பூஜை இருக்குன்னு தெரிஞ்சும் பர்டிகுலராக வந்து அவாய்ட் பண்ணுறான்னா அவன் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கா? உங்கள் மேலே மரியாதையே இல்லாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி ஆச்சா பூஜான்னு கத்துறாங்க. அந்த இடத்துல ஐஸ்வர்யா என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே. இருந்தாலும் கண்ணில் பார்க்காம நம்ம எதையும் நம்பக்கூடாதுங்கிற மாதிரி அபிராமியம்மா கரெக்டாக வந்து முடிவு எடுத்திருக்காங்க. ஆஃபீஸ் வாசலில் வந்து நிப்பாட்டுறாங்க. அந்த இடத்துல தீபா உட்காந்துட்டு இருக்காங்களே, பார்த்தா தீபா வந்து பார்த்துட்றாங்க அபிராமியம்மா. அது மாதிரி காட்டி இந்த எபிசோட் வந்து முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.